நாங்கள் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகள். நாங்கள் சந்தர்ப்பவாதி இல்லை. நான் தமிழில் பேச விரும்புகிறேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதே போல சிங்களே பேசுகிறேன். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், பாராளுமன்ற உறுப்பினர் Bhavanandan Raja, and Paranurumbu Rajivan, and Tolar Gajamugan Asiriyar, Oba Saha, Oba Sirudanagi Mavasara. Api Athara Beda Ne, Nangal Idem Bedam Ille, Inabedam Ille, Molibedam Ille, Sadaveda Ille, Madaveda Ille. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளை. අපි එකට එකතු වෙලා රට හදමු. අපි අවස්ථාවාදී නෑ. நாங்கள் சந்தர்ப்பவாதி இல்லை. එයින් අපි එකට එකතු වෙන්න ඕනි. ඔබ සියලු දෙනාටම ජය වේවා. நன்றி, வணக்கம். நான் வெடி பெறுகிறேன். Thank you.